நமஸ்காரம் நமஸ்காரம் மாவ சிவ. ஒரு சிலருக்கு இந்த ஆஸ்மா வந்துட்டு எப்போ பாருங்க வீசிங் இருக்கும், வீசிங் ட்ரபிள் இருக்கும். இதை குறைப்பதற்கு ஒரு எளிமையான வழி உண்டு. என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜீரகம், பச்சை கற்பூரம், லவங்கம் மூணையும் ஒரு நல்ல மெல்லிசாக இருக்கக்கூடிய துணியல், காற்றோட்டம் போகக்கூடிய துணியல் கட்டி இரவு தூங்கும் பொழுது என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த நம்முடைய மூக்கு ஓரமாக இப்படி வைத்துக்கொண்டு நம்ம தூங்கும் பொழுது இதை இழுத்துக்கொண்டே நாம் ப்ரீத் பண்ணிவிட்டு நம்ம நைட்டு தூங்கப்பட்டால் இவர்களுக்கு குறைந்தது 48 நாட்களுக்குள்ளாக இந்த ஆஸ்துமா கொஞ்சம் கொஞ்சமாக குறையும் சொல்லிட்டு கணக்கு இருக்குது. ஆகவே ரொம்ப எளிமையான முறை, சைடு எஃபெக்ட் எதுவும் கிடையாது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரிசல்ட் நல்லா இருந்தால் உங்கள் 10 பேருக்கு சொல்லுங்கள், அவர்களும் பயன்படுத்தும். நன்றி, வணக்கம். அன்புடன் டாக்டர் ஏஎஸ் மகாஸ்ராஜன். நன்றி, வணக்கம்.